இங்கே இருக்கிற ரோப் கார் நம்மளுக்காண்டி நிற்காதுங்க, நம்ம தான் ரன்னிங்லேயே ஏறணும். நம்ம ரீசெண்டாக கேரளா போயிட்டு அங்கே ரெண்ட்டுக்கு பைக் எடுத்துட்டு கவர்மெண்ட்டும் ப்ரைவேட்டும் சேர்ந்து நடத்துகிற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். போகிற வழி ஃபுல்லாக இந்த மாதிரி ரப்பர் தோட்டம் தாங்க இருந்துச்சு. அது எந்த இடம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் இப்போ ரீசெண்டாக கேரளாவில் இருக்கிற ஜட்டாயு எர்த் சென்டருக்கு தாங்க போயிருந்தேன். இது கேரளாவில் ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் பிஓடி ப்ராஜெக்ட். இந்த இடத்த ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே 300 பேர்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம மேலே இருக்க ஜட்டாயு ஸ்கல்ப்சரை பார்க்கறதுக்கு நம்ம ரோப் கார் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ஒரு பர்சனுக்கு 500 சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல தாங்க லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் ரோப் கார்ல போறேன். இந்த டோட்டல் ஏரியா 65 ஏக்கருங்க. இந்த 65 ஏக்கரை இவங்க கவர்மெண்ட் கிட்ட இருந்து லீஸ்க்கு எடுத்து சாதாரண மழையா இருந்ததுலாம் மரத்தெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம இங்க வாட்டர் சோர்ஸ்க்காக ஒரு குட்டி டேமும் கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ரோப் கார்ல போறதே எனக்கு ரொம்ப த்ரில்லா இருந்துச்சு. ஏன்னா போன நேரம் செம்மையா காத்தடிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு வழியா நம்ம ஜட்டாயு ஸ்டாச்சு கிட்ட வந்துட்டோங்க. ஒரு சைடு ஃபுல்லாவே ரெக்க வெட்டப்பட்டது மாதிரி இருக்கிற இந்த ஜட்டாயு ஸ்டாச்சு பாக்குறதுக்கே செம்ம பிரம்மாண்டமாவும் இந்த இடத்தோட எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஜட்டாயு எர்த் சென்டருக்கு நீங்க வரணும்னா பக்கத்துல இருக்கிற ஒரே ஒரு ஸ்டேஷன் கொல்லம் தான். அது மட்டும் இல்லாம நாங்க வர்க்கலாவில் தங்கி இருந்ததுனால அங்கிருந்து 23 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வர வேண்டியதா இருந்துச்சுங்க. இந்த இடம் மார்னிங் 10 o'clock இருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் ஓப்பன்ல இருக்குங்க. நீங்க கேரளா வர்க்கலா ட்ரிப் போகணும்னு பிளான் போட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜட்டாயு எர்த் சென்டரையும் உங்க லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா சூப்பரா இருக்கும். முக்கியமா இங்க ரோப் காரை சூஸ் பண்ணுங்க. ஏன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இந்த ஜட்டாயு ஸ்டாச்சு 62 மீட்டர் நீளமும் 47 மீட்டர் அகலமும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜட்டாயு ஸ்டாச்சுக்கு கீழே ஒரு 70 தியேட்டர் கூட வரப்போகுதுங்க. அதுக்குண்டான ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. இந்த இடத்த உருவாக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ராமாயணத்துல வர சீதையை காப்பாத்துறதுக்கு இந்த ஜட்டாயு உயிர் விட்டதை ஞாபகப்படுத்துறது மாதிரி பெண்களோட பாதுகாப்பு எவ்வளவு முக்கியங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த இடத்தையே உருவாக்கி இருக்காங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கே செம பிரம்மாண்டமாகவும் ரொம்ப நீட் அண்ட் கிளீனாகவும் மெயின்டைன் பண்ணதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. முக்கியமா இந்த இடத்துல வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸ் எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது. உங்களுக்கு இங்க தேவைப்பட்டதுன்னா அங்கங்க ஃபுட் கோர்ட் இருக்கு, அங்க வாங்கிக்கலாம். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு என்ஜாய் பண்றதுக்கு ஒரு பக்காவான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த ஜட்டாயு எர்த் சென்டர். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா இங்கே விளையாடுறதுக்கு செம்மையான பிளேயிங் ஏரியாவும் இருக்குங்க. என்னோட இந்த கேரளா ட்ரிப்பில் அடுத்தது நான் எங்கெல்லாம் போனேங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கேரளா ட்ரிப் போட்டிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கடைசியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.